சூரியனின் முதல் கிரணங்களை வயல்களில் வரவேற்க தினமும் அங்கு செல்கிறான் மனிதன். இவன் தனது இரத்தத்தையும் வியர்வையையும் வைத்து தரிசு நிலத்தையும் பச்சை பயிர்களை கொண்ட வயல்களாக்குகிறான். திடமான நோக்கம், அயராத உழைப்பு மற்றும் உறுதி ஆகியவைதான் இவன் அடையாளம். சீருடை அணியாத வீரன் இவன். இவன் பெயர்தான் விவசாயி. விவசாயி நமது நாட்டிற்கே உணவை வழங்கும் அன்னதானர் ஆவார். இந்த அன்னதானருக்கு ஒரு தோழன் உண்டு. அந்த தோழன் விவசாயியுடன் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவனோடு ஒவ்வொரு அடியிலும் இணைந்து செல்கிறான். அதுதான் ஹெவி டியூட்டி சோனாலிகா டிராக்டர்ஸ், ஒவ்வொரு விவசாயியின் உண்மையான தோழன். அயராத மற்றும் தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு பிறகு இன்று சோனாலிகாவின் உலகளவில் முதலிடத்தில் இருக்கும் தொழிற்சாலையில் 20 முதல் 120 HP வரையிலான ஹெவி டியூட்டி டிராக்டர்கள் தயாரிக்கப்படுகின்றன. உலகின் இந்த நம்பர் 1 டிராக்டர் உற்பத்தி தொழிற்சாலையில் விவசாயிகளின் தேவை மற்றும் நாட்டின் பல்வேறு மாநிலங்களின் மணல் மற்றும் உபகரணங்களை பொறுத்து தொழில்நுட்ப விரிவாக்கம் செய்வதில் 300 விட அதிகமான பொறியாளர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். இவர்கள் இதுவரை 20 விட அதிகமான தொழில்நுட்பங்களை தாங்களாக உருவாக்கி அவற்றை வளர்த்துள்ளார்கள். CNC மிஷின்கள், லேசர் மிஷின்கள், ரோபோட்டிக் பெயிண்ட், ஸ்வச்சாலித் கன்வேயர் சிஸ்டம், ஆட்டோமேட்டட் கியர் பிளான்ட், காஸ்டிங் டை டெவலப்மெண்ட் பிளான்ட், அட்வான்ஸ்ட் என்ஜின் பிளான்ட், ஹெவி பிரஸ் பிளான்ட் மற்றும் உலகத்தரம் வாய்ந்த ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி மையம் ஆகியவற்றின் மூலம் இந்த உலகத்தரம் வாய்ந்த தொழிற்சாலையில் ஒவ்வொரு 2 நிமிடத்திற்கும் டிராக்டர் உருவாக்கப்படுகின்றது. அதோடு 1000 விட அதிகமான மாற்று உறுப்புகளும் உருவாக்கப்படுகின்றன. விவசாயத்தின் மாறிவரும் தேவைகளின் முன்னால் சோனாலிகா விவசாயிகளுக்கு அதிநவீன தொழில்நுட்பத்துடைய டிராக்டர்கள் மற்றும் உன்னதமான விவசாய தேவைகளுக்கான பொருட்களை கொடுத்து டிராக்டர் உலகில் ஒரு புதிய இலக்கை பிடித்துள்ளது. சொல்லப்போனால் சோனாலிகா டிராக்டரின் விற்பனை வளர்ச்சி விகிதம் மற்ற 2 வெளிநாட்டு கம்பெனிகளின் கூட்டு வளர்ச்சி விகிதத்தை விட 2 மடங்காகும். கம்பெனியின் இந்த வெற்றியை பார்த்தும் மேலும் விவசாயிகளுக்கான உன்னதமான தரம் வாய்ந்த டிராக்டர்களின் வேர்ல்டு நம்பர் 1 பிளான்ட் என்ற நிலையை அடைந்தவுடனும் பாரத பிரதமர் மூலம் 2020 ஆண்டிற்குள் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பதற்கான லட்சியத்தை அடைய நீதி ஆயோக்கின் முக்கிய குழுவில் சோனாலிகா டிராக்டரும் சேர்க்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்ல, சோனாலிகா பிராண்ட் எக்கனாமிக் டைம்ஸ் மூலம் ஐகானிக் பிராண்ட் ஆஃப் த இயர், மேலும் கம்பெனியின் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டருக்கு இன்ஸ்பைரிங் லீடர்ஷிப் அவார்டு வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 20 ஆண்டுகளில் ஜீரோ ஆக்சலரேஷன் பவர் என்ற ஆதிக்க நிலையை உருவாக்கியதோடு ஹெவி டியூட்டி, திடமான, அதிகப்படியான டீசலை மிச்சப்படுத்தும் மற்றும் திறன் வாய்ந்த சோனாலிகா டிராக்டர்கள் 14 லட்சத்தை விட அதிக விவசாயிகளின் செழுமையில் பெரும் பங்களித்துள்ளது. சோனாலிகாவின் ஒவ்வொரு டிராக்டரும் ஹெவி டியூட்டியாக இருப்பதால் வேறு பிராண்ட் டிராக்டரை காட்டிலும் 1 ஃபீட் அதிகம் பெரிய பெரிய ரோட்டாவேட்டரில் இழுக்க முடியும். எத்தனை லோடு இருந்தாலும் அதை எளிதாக இழுத்துவிடும். RPM-இல் பாதிப்பு இல்லாமல், அதாவது பலம் மற்றும் டீசல் இரண்டிலும் முழுமையான சேமிப்பு. அதோடு எந்த வேலையாக இருந்தாலும் உழுதலோ, கம்ப்ரஷன் தொடர்பான கம்பைன் ஹார்வெஸ்டர், ரீப்பர் அப்ளிகேஷன், லேசர் லெவலர், ஆழமான இடத்தில் தோண்டுதல், உருளைக்கிழங்கின் விவசாயம், லோடர், டோசர், என்ஃபீல்டர், கிரீப்பருக்கான வசதி முதற்கொண்டு சோனாலிகா டிராக்டர் எப்போதும் விவசாயிகளின் ஒவ்வொரு நம்பிக்கையையும் உண்மையாக்குகிறது. இன்று சோனாலிகாவின் பெயர் இந்தியாவின் மிகப்பெரிய 3 டிராக்டர் பிராண்டுகளில் ஒன்றாக இருக்கிறது. இவை உலகிலேயே அதிகப்படியான டிராக்டர்களை உருவாக்கும் திறன் படைத்தவை. இது மட்டுமல்ல, இன்று சோனாலிகா 140 விட அதிக நாடுகளில் ஏற்றுமதி செய்து நிதி ஆண்டு 2017-18 புதிய டிராக்டரை 1 லட்சம் விவசாயிகள் வரை கொண்டு சேர்த்துள்ளது. டிராக்டர் உலகில் மேட் இன் இந்தியா ஃபார் த வேர்ல்ட் என்ற சொற்றொடருக்கு புதிய பரிமாணங்களை நிலைநாட்டி வருகிறது. எதிர்காலத்திலும் விவசாயிகளின் தேவைகளை புரிந்து கொண்டு புதிய மற்றும் அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் சோனாலிகா குடும்பம் தற்போது உள்ளதை போலவே உலக விவசாயிகளுக்கு புதிய மெஷின்கள் கிடைக்க செய்து கொண்டிருக்கும். இதனால் ஒவ்வொரு விவசாயியும் வயலில் வரும் சவால்களை வென்று தன்னுடைய அதிர்ஷ்டத்தின் அரசனாவான்.